இந்த பறவையை பார்த்தா அழகா இருக்குன்னு நினைப்போம். ஆனா இதுக்குள்ள ஆயுதமே இருக்குன்னு தெரிஞ்சா? ஹூப்பு பறவை தன்னோட குட்டிகளை காப்பாத்த துர்நாற்றம் வரும் கெமிக்கலை எதிரிகள் மேல் விடும். அழகுக்குள்ள ஆபத்து. இந்த பறவைக்கு மண் கீழ் இருக்கிற பூச்சிகளையும் உணர்ற சக்தி இருக்கு. நீளமான அலகு அதுக்கான ரகசியம். ஹூப்பு ஒரே துணையோடு வாழ விரும்பும் பறவை. அழகுக்கும் நம்பிக்கைக்கும் இடையிலான பாலம். அழகு மட்டுமில்ல, புத்திசாலித்தனமும் தான் உண்மையான வலிமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க.